பிளாக்கி அதோட குட்டிக்கு வந்து பால் கொடுத்துட்ருக்கு. அது குட்டியை கொஞ்சம் பாருங்களேன், அழகாக இருக்குது, க்யூட்டாக. இப்போ அவங்கள தொடுறேன், என்ன ரியாக்ட் பண்ணுற பாருங்களேன். சட்டையே பண்ண மாட்டேங்குதுங்க. ரொம்ப ஓவராக வந்து ஃபஸ்ட்டு சீறிட்டு இருந்துச்சு, தொட்டா பூவும் அது பாருங்க, சவுண்டு கேட்குதா? கோவம் வருது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதான், கோவம் வருது. ஏய் கண்ணடிக்கிற உனக்கு கோவம் வருதா? சரி சரி, நான் ஒன்று டிஸ்டர்ப் பண்ணல. நீ பால் குடி ஓ பால் குடி. ஐயோ அழகா இருக்கிறது செல்லக்குட்டி, குட்டி பாப்பா. ஹோய் ஆக்சுவலாக 3 குட்டி இருந்துச்சு, இப்போ பார்த்தா 2 குட்டி தான் இருக்குது. ஒரு குட்டி எங்கன்னு தெரியல. பிளாக்கி ஒய் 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 கச்சிட்டா. உருண்டு நீ உனக்கு இவ்வளோ கோவம் வருதா? கோவம் வருது ஃப்ரெண்ட்ஸ் தொட்டா. நானே கொஞ்சம் நேரத்தில் பயந்துட்டேன். பாருங்க எப்படி சீர்றாங்க. சரி ஓகே, நீ பால் குடி. சரி ஓகே, கோவப்படாத, நீ போய் பால் குடி போ. டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் போ. சரி நீ பால் குடி. எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? ஐயோ கண்ணடிக்கிற. உனக்கு பேர் என்ன வைக்கலாம்? நம்ம யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாமா உனக்கு பேர் என்ன வைக்கலான்னு? கேட்கலாமா?